Hi all, welcome back to our session. இன்னைக்கு நம்ம SBI prelims seriesல வந்து clause test and match the following like connectors, ஓகேவா? So அந்த topic related questions வந்து பார்க்கலாம். First பாருங்க, first ஒரு 7 questions based on clause test. So என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, actually every day we all are engaged in the business of reading people. So என்ன சொல்ல வராங்க, actually என்னன்னா எல்லா நாளுமே நம்ம எல்லாரும் என்ன பண்றோம், people எப்படி இருக்காங்க அப்படினு சொல்லி அவங்கள வந்து நம்ம ரீட் பண்ற பிசினஸ்ல என்ன பண்றோம், ரொம்ப என்கேஜ்டா இருக்கோம் அப்படினு சொல்லி சொல்றாங்க. சோ இது நம்ம எப்படி பண்றோம் அப்படினா கண்டினியூஸா பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படினு சொல்லி இந்த இடத்துல வந்து வரணும். சோ we do it எப்படி இந்த இடத்துல வந்து அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படினு சொல்லி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம், ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, vehemently அப்படினு சொல்லி கொடுத்திருக்காங்க. சோ vehemently அப்படினா என்ன அர்த்தம்னா கடுமையாக நம்ம வந்து என்ன பண்றோம், business people எப்படி இருக்காங்கன்னு சொல்லி அடுத்தவங்கள பத்தி இது பண்ணியே என்ன பண்றோம், ரொம்ப கடுமையாவா பண்றோம், கண்டிப்பா இல்ல. பிராக்டிகலா பண்றோமா, சோ அது பிராக்டிகல் அப்படினு சொல்லி வராது. ஆக்சுவலின்னு சொல்லி வருமா, ஆல்ரெடி இங்க வந்து ஆக்சுவலி எவ்ரிடே தான் கொடுத்திருக்காங்க. சோ அகைன் நம்ம என்ன பண்ண மாட்டோம், we do it actually அப்படினு சொல்லி சொல்ல மாட்டோம். virtually அப்படினா என்ன அர்த்தம், நமக்கு ஆல்ரெடி தெரியும், பிரசன்ட்டா இல்லாம என்ன பண்றாங்க, அந்த virtually அந்த இத வந்து இது பண்றாங்க, ஓகேவா? சோ அத தான் என்ன சொல்வாங்க, virtually நேர்ல இல்லாத ஒரு விஷயத்தை வந்து virtually அப்படினு சொல்வாங்க. சோ அதுவுமே என்னது கிடையாது, incessantly. சோ incessantly அப்படினா என்ன அர்த்தம் அப்படினா இடைவிடாமல், கண்டினியூஸா அப்படினு சொல்லி அர்த்தம். நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், இடைவிடாமல் அந்த விஷயத்தை வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். Actually everyday we are all engaged in this business of reading people, we do it incessantly. சோ அத என்ன பண்றோம், நம்ம இடைவிடாம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். We want to figure others out. அதாவது நம்ம என்ன பண்றோம், அடுத்தவங்க எப்படி அப்படிங்கறத figure out பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறோம். So we dash make guesses about what others think, value, want and feel, and we do so based on our dash beliefs. So நம்ம என்ன சொல்ல வராங்க, we dash ஏதோ ஒரு வார்த்தை வரணும் இங்க, make guesses. நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அடுத்தவங்கள பத்தி நம்ம கெஸ் பண்றோம். எப்படி கெஸ் பண்றோம், அவங்க என்ன நினைப்பாங்க, அவங்களுக்கு என்ன வேல்யூவா இருக்கும், அவங்களுக்கு என்ன வேணும், அவங்க என்ன ஃபீல் பண்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், அடுத்தவங்கள பத்தி கெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏப்லி அப்படின்னு சொல்லி இங்க வருமா, கண்டிப்பா கிடையாது. லார்ஜ்லி நம்ம லார்ஜாவா கெஸ் பண்றோம், கிடையாது. பாசிட்டிவ்லி கெஸ் அப்படின்னு சொல்லி வருமா, இதுவுமே கிடையாது. பார்ட்லி அப்படின்னா பாதி விஷயத்த மட்டும், பார்ஷியலி அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ அதுவுமே என்னது கிடையாது. கான்ஸ்டன்டா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், கெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். we constantly make guesses about what others think, value, want and feel, and we do so based on our dash beliefs. ஸோ நம்ம அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளோட நம்பிக்கையின் படியில எப்படி அதை நம்ம கெஸ் பண்ணுவோம், நம்மளோட அசம்ஷன் தான் என்னது, அது அந்த நம்பிக்கையா இருக்கும். ஏன்னா அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது, பட் இதுவா தான் நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணிப்போம், நம்மளாவே அசியூம் பண்ணிப்போம். ஸோ தேர்ட் ஒனுக்கு ஆப்ஷன் இ, ஓகேவா? ஸோ நம்மளோட அசம்டிவ் பிலீஃப்ஸ் அப்படிங்கிறது அந்த இடத்துல கரெக்டா இருக்கும். அடுத்து பாருங்க, we do so because if we can figure out dash and intentions of others. அதாவது நம்ம இது என்ன பண்றோம் அப்படின்னா இந்த விஷயத்தை நம்ம எதனால பண்றோம், நமக்கு வந்து அடுத்தவங்களோட இன்டென்ஷன்ஸ் தெரிஞ்சதுன்னா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு டேஷ் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க பாருங்க, இன்டென்ஷன் அப்படின்னா அடுத்தவங்க வந்து எந்த மாதிரியான ஒரு நோக்கத்தோட இருக்காங்க அப்படிங்கிற இன்டென்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இங்கேயும் என்னது, அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு வேர்டு தான் வரணும். மேனிஃபெஸ்டேஷன்ஸ், எக்ஸ்பிரஷன்ஸ், மோட்டிவ்ஸ், ஹோப்ஸ், ப்ராஸ்பெக்ட்ஸ். ஸோ ஹோப்ஸ்னா அது நம்பிக்கை, எக்ஸ்பிரஷன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்மளோட வெளிப்பாடுகள். ஸோ அதுவுமே கண்டிப்பா வராது. ஸோ இங்க என்ன கொடுத்துருக்காங்க, இன்டென்ஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இன்டென்ஷன் வர்றப்போ அதுக்கு பேர் பண்ணி வர்ற வார்த்தை என்னது அப்படின்னா மோட்டிவ்ஸ் அப்படிங்கிறது தான் பர்ஃபெக்டா இருக்கும். ஸோ ஃபோர்த் ஒனுக்கு ஆப்ஷன் சி. ஏன்னா அடுத்தவங்களோட மோட்டிவ் என்ன, அவங்களோட இன்டென்ஷன் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும்னு சொல்லி நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அது கண்டுபிடிச்சிட்டா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா அவங்க நம்மளை வந்து ஹர்ட் பண்றது என்ன ஆகும். ஸோ ஒருத்தவங்களோட இன்டென்ஷன் எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க எனக்கு இந்த விஷயத்துல தான் ஹர்ட் பண்றாங்கன்னு சொல்லி நினைச்சு நான் அதை என்ன பண்ணிப்பேன், கம்மி பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா. அப்போ இந்த இடத்துல பாருங்க, and intentions of others, the possibility of them dash or hurting us. அதாவது அந்த possibility of them dash or hurting us. ஸோ அவங்க என்ன பண்றாங்க, நம்மளை ஹர்ட் பண்றாங்க,
இல்லை அப்படின்னா இந்த இடத்துல என்ன டேஷ், இந்த டேஷில் என்ன வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ ஹர்ட்டிங் அப்படின்னா இட்ஸ் அ நெகட்டிவ் வேர்ட். அதே மாதிரியான ஒரு நெகட்டிவ் வேர்டு தான் நான் இங்கேயும் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஏன் அவங்க ஆர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஹர்ட் பண்ணுறாங்க. இல்லை அப்படின்னா அவங்க நம்மளை என்ன பண்ணுவாங்க, ட்ரிக்காக பண்ணுவாங்க கிடையாது. ஃபர்தரிங் கண்டிப்பாக வராது. அலார்மிங் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக வராது. கிரிட்டிசைசிங் எஸ் மேபி வரலாம். பட் அவங்க நம்மளை ஹர்ட் பண்ணுறாங்க. இல்லை அப்படின்னா என்ன சொல்லலாம், அதுக்கு ஈக்குவலண்ட்டாக பிளேமிங் அப்படிங்கிறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். சப்போஸ் பிளேமிங் இல்லைன்னா இந்த இடத்துல நான் கிரிட்டிசைசிங் எடுத்துக்கலாம். பட் பிளேமிங் இருக்கிறதுனால பி தான் இது எனக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகேவா. ஸோ அதை வந்து நான் என்ன பண்ணிப்பேன், கம்மி பண்ணிப்பேன். ஸோ ஆப்ஷன் ஏ இஸ் மை ரைட் ஆன்சர். எதனால அவங்க இன்டென்ஷன் தெரிஞ்சதுன்னா அவங்க என்னை ஹர்ட் பண்ணுறதோ பிளேம் பண்ணுறதுல இருந்தோ நான் என்ன பண்ணிப்பேன், கம்மி பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்ல வராங்க. And this will help us to dash a lot of unnecessary pain and trouble. ஸோ அதை நான் கம்மி பண்ணிட்டேன் அப்படின்னா அது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எதில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், நிறையா பிரச்சனை அண்ட் பெயின்லேருந்து, தேவையில்லாத பெயின் அல்லது ட்ரபிள்ல இருந்து நான் என்ன பண்ணிப்பேன், என்னைய அவாய்ட் பண்ணிப்பேன். ஸோ இட் இஸ் ஹெல்பிங் மீ டு அவாய்ட். ஸோ ஆப்ஷன் சி இஸ் மை ரைட் ஆன்சர். ஓகேவா. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஒரு 2 questions தான் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து நம்ம ரீட் பண்ணாலே எனது ஆப்ஷன்ஸை பார்க்குறப்ப கரெக்டாக போடுற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா. ஸோ அடுத்தது பாருங்கள், மேட்ச் தி ஃபாலோவிங். மை சிஸ்டர் ஃபவுட் வித் 2 boys. என்னோட சிஸ்டர் வந்து என்ன பண்ணாங்க, 2 பாய்ஸோட சண்டை போட்டாங்க. ஸோ இதுக்கு அடுத்து வர்றது எனக்கு ரீசனாக இருக்கணும். ஓகேவா. His son failed to secure good marks of mathematics. ஸோ 2 பசங்களோட சண்டை போட்டாங்க. எதனால, மேத்தமெட்டிக்ஸில் குட் மார்க்ஸ் வாங்கலன்றதுனாலயா. ஸோ கண்டிப்பாக இது வராது. அடுத்து பாருங்கள், அண்ட் வான் தி சர்ப்ரைஸ் டெஸ்ட். ஸோ இங்கே சண்டை போட்டாங்கன்னு சொல்லி வருது, இந்த இடத்துல சர்ப்ரைஸ் டெஸ்ட்டை வந்து வின் பண்ணாங்கன்னு சொல்லி வருது, இதுவுமே கண்டிப்பாக வராது. அடுத்து பாருங்கள், தி ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மை சிஸ்டர் ஃபவுட் வித் 2 boys அட் தி ஜேர்னலிஸ்ட்னு வருமா, சென்டென்ஸே கிராமட்டிக்கலி தப்பாக இருக்குது. ஸோ ஏஎஃப் வராது. அடுத்து பாருங்கள், த ஆன்க்யூஸ்ட் கிரிக்கெட்டர் லாஸ்ட் அவுட். ஸோ அந்த ரொம்ப கோவமான அந்த கிரிக்கெட்டர் வந்து என்ன பண்ணார், ரொம்ப கத்துனாரு. ஸோ யாரை கத்துனாரு, லாஸ்ட் அவுட் அட் த ஜேர்னலிஸ்ட். ஓகேவா. எதனால, வென் தே வென்ட் டு ஆஸ்க் ஹிம் கொஸ்டின்ஸ். ஸோ கிரிக்கெட்டர் வந்து கத்துனாரு. யாரை கத்துனாரு, அட் தி ஜேர்னலிஸ்ட்டை பார்த்து கத்துனாரு. எதனால, பிகாஸ் தே வென்ட் டு ஆஸ்க் ஹிம் கொஸ்டின்ஸ். ஸோ பிஎஃப் தான் இது கரெக்டாக இருக்குது. அடுத்து பாருங்கள், த ஃபாதர் வாஸ் டீப்லி பெயின்டு. ஸோ இங்கே வலியை பற்றி கொடுத்துருக்காங்க, அதை இங்கே மேட்ச் பண்ணுற மாதிரி எந்த சென்டென்ஸும் இல்லை. ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பிஎஃப் இஸ் மை கரெக்ட் ஆன்சர். ஓகேவா. அடுத்து பாருங்கள், த ஆங்க்ரி மாப். அந்த கோவமான அந்த மாப் வந்து என்ன பண்ணாங்க, பீட் அப்பான் த தீஃப் மெர்சிலஸ்லி. ஸோ ஏஇ எனக்கு இந்த இடத்துல கரெக்டாக இருக்குது. ஆனால் பீட் அப்பான் அப்படின்னு நம்ம எப்பயுமே சொல்ல மாட்டோம். பீட் அப் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஃப்ரேசல் வேர்ட். ஸோ ஏஇ எனக்கு மேட்ச் ஆனாலும் கூட கிராமட்டிக்கலி இது தப்பாக இருக்கிறதுனால இதை நான் சூஸ் பண்ணக்கூடாது. அடுத்து பாருங்கள், த சென்டர் இஸ் கன்சிடரிங் கன்வெர்ட்டிங் த ஃபேக்ட்ரிஸ் இன்டு மல்டிபிள் கம்பெனிஸ். சென்டர் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த ஃபேக்ட்ரிஸை வந்து நிறைய கம்பெனிஸாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு நினைக்கிறாங்க. ஸோ எதனால அப்படின்னு சொல்லி, ஸோ இந்த இடத்துல பிகாஸ் அப்படிங்கிற கனெக்டர் எனக்கு வரணும். ஆன் த லைன்ஸ் ஆஃப் டிஃபென்ஸ் பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங். ஸோ எதனால, பிகாஸ் ஆஃப் திஸ் பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங். ஸோ பிடி எனக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது. த 4 indicators ஃபார் த ஹங்கர் இண்டெக்ஸ். ஸோ இந்த இடத்துல ஹங்கர் இண்டெக்ஸை பற்றி பேசியிருக்காங்க, இண்டிகேட்டர்ஸை பற்றி பேசியிருக்காங்க. ஸோ இந்த 4 இண்டிகேட்டரை வந்து எங்கே தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, எஃப்ல தான் எனக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ சிஎஃப் இஸ் மை ரைட் ஆன்சர். ஆர் அண்டர் நரிஷ்மெண்ட், சில்ட்ரன்ஸ் ஸ்டண்டிங், சைல்ட் வேஸ்டிங் அண்ட் சைல்ட் மோர்டாலிட்டி. ஸோ இந்த 4 விஷயத்தை பற்றி இந்த இடத்துல சொல்லியிருக்கிறதுனால சியும் எஃப்பும் எனக்கு பேரிங்காக இருக்குது. ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பிடி அண்ட் சிஎஃப். அடுத்து பாருங்கள், த சுனாமி ஸ்வெப்ட் ஓவர் தி ஐலாண்ட். ஸோ இந்த இடத்துல அந்த சுனாமி வந்து என்ன பண்ணுச்சு, அந்த ஐலாண்டையே அடிச்சுட்டு போயிருச்சு. வில் ஸ்பர் மோர் இந்தியன் ஆண்டர்பிரினர்ஷிப். ஸோ சுனாமிக்கும் ஆண்டர்பிரினர்ஷிப்க்கும் சம்மந்தமே இல்லை. ஸோ ஏடி கண்டிப்பாக வராது. அடுத்து பாருங்க, ஹென்ஸ் ஷோடு ப்ராமிஸ் ஆஃப் க்ரோத் அண்ட் விட்டாலிட்டி. ஸோ சுனாமி இருக்குது, இந்த இடத்துல க்ரோத் அண்ட் வைட்டாலிட்டியை பற்றி பேசியிருக்காங்க. ஸோ ஏஇயும் எனக்கு வராது. அடுத்து பாருங்க, அண்ட் டெஸ்ட்ராய்டு ஓவர் $2 million ஆஃப் ப்ராப்பர்ட்டி. சுனாமி என்ன பண்ணுச்சு, அந்த ஐலாண்டையே தொடச்சி எடுத்துகிட்டு போயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் $2 million வந்து ப்ராப்பர்ட்டியை டெஸ்ட்ராய் பண்ணிருச்சு. ஸோ ஏஎஃப் எனக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது. அடுத்து பாருங்க, த பிரிண்டர் வாஸ் அவுட் ஆஃப் இங்க் அண்ட் வில் ஸ்பர் மோர் இந்தியன் ஆண்டர்பிரினர்ஷிப். இது வருமா,
பிரிண்டர்ல இங்க் இல்லை, இங்க் இல்லாததுக்கும் ஆண்டர்பிரினர்ஷிப்க்கும் எனக்கு சம்மந்தமே இல்லை, growthக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை. ஸோ பியோட எனக்கு எதுவுமே மேட்ச் ஆகாது. Hopefully, the momentum at both PhonePe and Paytm will spur more Indian entrepreneurship. So இந்த இடத்துல பாருங்க Cல வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இந்த PhonePe and Paytm வந்து ரொம்ப பயங்கரமா மொமெண்டம் ஸோ இன்க்ரீஸ் ஆகுது. இது எதை இன்க்ரீஸ் பண்ணும், இந்தியன் ஆண்டர்பிரினர்ஷிப்பை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அப்போ சிடி வந்து எனக்கு பர்ஃபெக்டா இருக்கா, அப்போ ஏஎஃப் அண்ட் சிடி இஸ் மை ரைட் ஆன்சர். ஓகேவா? ஸோ ஹோப்ஃபுல்லி தி மொமெண்டம் அட் போத் ஃபோன்பே அண்ட் Paytm will spur more Indian entrepreneurship. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல இந்த இது வருமா அப்படின்னு சொல்லி எனக்கு டவுட் வரும். பட் ஸ்டில் இதை நான் ரீட் பண்ணி பார்க்குறப்ப எனக்கு இந்த இடத்துல உள்ள கனெக்டர் வந்து தப்பாக இருக்கும். ஓகேவா? ஸோ ஹோப்ஃபுல்லி தி மொமெண்டம் அட் போத் ஃபோன்பே அண்ட் Paytm hence showed promise of growth and vitality. எனக்கு கிராமட்டிக்கலி அண்ட் லாஜிக்கலி இது ரெண்டுமே எனக்கு செட் ஆகலை. சிடி தான் என்னது பர்ஃபெக்டாக இருக்குது. அடுத்து பாருங்க, the audience gave the veteran musician. ஸோ அந்த ஆடியன்ஸ் வந்து என்ன பண்ணாங்க, அந்த ஃபேமஸான ஒரு மியூசிஷியனுக்கு என்ன பண்ணாங்க, ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்தாங்க. ஸோ ஏஇ எனக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. அடுத்து பாருங்க, குடும்பஸ்ரீ இஸ் ஒன் ஆஃப் தி லார்ஜஸ்ட் விமன் எம்பவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் in the country today and covers over 50% of Kerala households. ஸோ இந்த இடத்துல பாருங்க, குடும்பஸ்ரீ அப்படிங்கிறது என்னது அப்படின்னா இந்த விமனுக்கான எம்பவர்மெண்ட் ப்ராஜெக்ட். அது எங்கே அப்படின்னா இந்த கண்ட்ரியில் இன்னைக்கு இருக்கிற நிலவரத்தில் அது வந்து ஒன் ஆஃப் தி லார்ஜஸ்ட் விமன் எம்பவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ். அது என்ன பண்ணுது, கேரளா ஹவுஸ் ஹோல்ட்ஸில் 50% கவர் பண்ணுது. ஸோ இது எனக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுதா, பிடி எனக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது. அடுத்து பாருங்க, சில்ட்ரன் who have been victims of violence are more likely to drop out of high school before graduation than their peers. ஸோ என்ன சொல்கிறாங்க, யாரெல்லாம் விக்டிம்ஸ் ஆஃப் வயலன்ஸாக இருக்காங்களோ அவங்களாம் என்ன பண்ணுறாங்க, கிராஜுவேஷனுக்கு முன்னாடியே ஸ்கூல்லேருந்து ட்ராப் அவுட் ஆகிடுறாங்க. அப்போ சிஎஃப்பும் என்னது எனக்கு கிராமட்டிக்கலி அண்ட் லாஜிக்கலி பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஏஇ, பிடி அண்ட் சிஎஃப். ஓகேவா? அடுத்து பாருங்க, the eagle was afraid to fly into the sky. அந்த கழுகுக்கு வந்து என்ன இருந்துச்சு, ஸ்கையில் பறந்து போகிறதுக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. இன்ஸ்பைட் ஆஃப் த இன்டர்நெட். ஸோ ஸ்கையில் பறந்து போகிறதுக்கும் இன்டர்நெட்டுக்கும் சம்மந்தமே இல்லை, இது வராது. அடுத்து பாருங்க, ஆஃப்டர் ரிமைன் இன் கேப்டிவிட்டி ஃபார் 2 years. கழுகுக்கும் கேப்டன்ஷிப்புக்கும் என்ன சம்மந்தம், இதுவுமே வராது. கிராப்டு beneath the opportunity and earned huge pile of money. கழுகுக்கு வந்து பறந்து போகிறதுக்கும் காசுக்கும் என்ன சம்மந்தம், இதுவுமே இது கண்டிப்பாக எனக்கு வராது. ஸோ ஈஸியான ஏயை வந்து எலிமினேட் பண்ணிடலாம். அடுத்து பாருங்க, the shrewd businessman quickly in spite of சொல்லுவோமா, ரீட் பண்ணி பார்த்தாலே எனக்கு இது சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் இருக்கு. அடுத்து பாருங்க, the shrewd businessman quickly after remaining 2 years சொல்லுவோமா, கண்டிப்பா சொல்ல மாட்டோம். அதுக்கும் மணிக்கும் சம்மந்தமே இல்லை. ஸோ பியும் எனக்கு வராது. அடுத்து பாருங்க, freelancing has always been a popular way to earn money online in spite of the internet has a plethora of options. ஸோ ஃப்ரீலான்சிங் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா எனக்கு வந்து ஒரு நல்ல வே ஆஃப் ஏர்னிங் மணியாக இருக்குது ஆன்லைனில். எதனால அப்படின்னா இன்ஸ்பைட் ஆஃப் தி இன்டர்நெட் ஹாஸ் தி plethora ஆஃப் ஆப்ஷன்ஸ். அதாவது இந்த இடத்துல எனக்கு இந்த சியும் டியும் மேட்ச் ஆகிற மாதிரி தோணும். பட் ஸ்டில் இந்த இடத்துல கொடுத்துருக்கிற இன்ஸ்பைட் ஆஃப் இருந்த போதிலும் அப்படிங்கிற அந்த இன்ஸ்பைட் ஆஃப் அப்படிங்கிற கனெக்டர் வந்து தப்பு. இந்த இடத்துல எனக்கு இது லாஜிக்கலாகவும் செட் ஆகாது, கிராமட்டிக்கலாகவும் செட் ஆகாது. எப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் ஒரு கொஸ்டின் பார்த்தோம் இல்லையா, பீட் அப்பான் அப்படின்னு சொல்லி பீட் அப்பான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா. ஸோ பீட் அப்பான் அப்படிங்கிற வேர்டே கிடையாது. ஸோ என்னால் அது கிராமட்டிக்கலி தப்பு அப்படிங்கிறதுனால அதை நான் சூஸ் பண்ணலை. அதே மாதிரி தான் ஃப்ரீலான்சிங் வந்து எப்படி அது வந்து ஒரு பாப்புலரான வேயாக இருக்குது மணி ஏர்ன் பண்ணுறது ஆன்லைனில். இன்ஸ்பைட் ஆஃப் த அப்படின்னு சொல்லி கொடுத்தது இந்த இடத்துல தப்பாக இருக்குது. எதனால, இன்டர்நெட்டில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. பட் அந்த இடத்துல இன்ஸ்பைட் ஆஃப் அப்படிங்கிற கனெக்டர் தப்புன்றதுனால சிடி வராது. ஓகேவா? அதே மாதிரி தான் அடுத்து ரீட் பண்ணி பார்த்தாலும் ஆஃப்டர் ரிமைன் இன் கேப்டிவிட்டி, ஃப்ரீலான்சிங்க்கும் கேப்டிவிட்டிக்கும் சம்மந்தமே இல்லை. ஃப்ரீலான்சிங்க்கும் இந்த இடத்துல பாருங்க, ஃப்ரீலான்சிங் ஹாஸ் ஆல்வேஸ் பீன் அ பாப்புலர் வே டு earn money online, grabbed beneath the opportunity and earned a huge pile of money. ஸோ இதுவுமே எனக்கு கிராமட்டிக்கலி தப்பாக இருக்குது. ஸோ சிஎஃப்பும் வராது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் none of this. ஓகேவா? ஸோ none of the above. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷனை தான் நம்ம சூஸ் பண்ணணும். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, கிளாஸ் டெஸ்ட் எப்படி அப்ரோச் பண்ணுறது, ரொம்ப சிம்பிளாக அப்ரோச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்.
அதே மாதிரி இந்த மேட்ச் தி ஃபாலோயிங், மேட்ச் தி காலம், ஓகேவா? ஸோ இதை எப்படி அப்ரோச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். Hope this session is useful and thank you for watching.